ஹாய் கைஸ், இந்த கோழி உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நம்ம வாத்து முட்டையை வந்து அவன் வச்சுருந்தோம்ல, அதுக்கு பக்கத்துலேயே ஒரு கோழி வந்து இருந்துச்சுல்லப்பா அவயத்தில், அதுதான் இது. அது கிட்டத்தட்ட 8 முட்டையில் ஒரு 6 கோழி குஞ்சுகள் வந்து பறிச்சிருந்துச்சு. அது இன்றைக்கி தான் எடுத்து கூண்டுள்ள விட்டுட்ருக்கேன். இன்னைக்கு காலையில் தான் பறிச்சிருந்தது எல்லாம். சரி ஓகேன்னு விட்டுட்டு பார்த்தா எல்லாமே வந்து நடக்க முடியாமல் தத்தி தத்தி நடந்துட்டு இருந்துச்சு. ஒரு கோழி குஞ்சு ஈவன் ஈரமாக இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு விட்டுட்டு மூடலாம் ட்ரை பண்ணால் அது கோழி பறந்து வந்து மூட முடியாமல் நின்றுக்குச்சு. சரி ஏன் இது வெளியே போக ட்ரை பண்ணுதுன்னு பார்த்தா திரும்ப அது கோழி குஞ்சுகள்கிட்டே வந்து போயிடுச்சு. சரி ஓகே, ரொம்ப நாளாக வந்து சாப்பிடாம பசியில் இருக்கும், சரியாக சாப்பிட்றது இல்லைல்ல அவயத்தில் இருந்தனால அப்படின்னு சொல்லிட்டு நொய் அரிசி கோழி குஞ்சுகளுக்கும் சாப்பிட ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து போட்டேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கம்பு கூட போடலாம். போட்டேன், அது சாப்பிடுன்னு பார்த்தா தண்ணி குடிச்சிட்டு இருந்துச்சு. எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரில. என் ரொனால்டோ சாப்பாடு போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து என்னையே பார்த்துட்டு இருந்துச்சு. சரி ஓகே, மீதி இந்த அரிசி அதுக்கிட்ட போட்டால் சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.